மூன்றாவது கொரோனா பெருந்தொற்று அலையை தவிர்ப்பது கடினம் என்பதால் அதை தடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்று 5 பைசாவுக்கு ஒரு பிளேட் பிரியாணி என்ற விளம்பரத்தை பார்த்து பிரியாணி வாங்க ஏராளமானோர் குவிந்தனர். சமூக இடைவெளியை பின்பற்றவும் முகக்கவசங்கள் அணியும் அறிவுறுத்தியும் ஆனால் பொதுமக்கள் பிரியாணி வாங்குவதிலேயே தங்களது ஆர்வங்களை காட்டி வந்தார்கள். இந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் பிரியாணியை இந்த கோவிட் சிச்சுவேஷனில் நம்ம வீட்லேயே கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் பாஸ்மதி ரைஸை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு 1 கிலோ சிக்கன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ண 4 பிரியாணி இலை எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அது கூடவே 4 பட்டை, கொஞ்சம் கிராம்பு, அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஒரு 5 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 6 பச்சை மிளகா அளவுக்கு 2 கீரி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் அது கூடவே ஒரு 4 தக்காளி பழம் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி அதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகும்போது அடிப்பிடிக்காமல் இருக்க நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கிளறி விட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கங்காட்டிக்கு இந்த மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடைகளில் கிடைக்கக்கூடிய பிரியாணி மசாலாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாவெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இதுக்கு பதிலாக இன்றைக்கி கொத்தமல்லி ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவுமே சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போது இந்த சிக்கன் எல்லாம் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்திக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது சிக்கன் நல்லா ஓரளவுக்கு வெந்து அதுலேருந்து தண்ணியெல்லாம் நமக்கு விட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் நமக்கு பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதில் மீதி இருந்த பிரியாணி மசாலாவையும் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது சிக்கன் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இதை ஒரு கிளறி விட்டு நம்ம உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் 1 கிலோ பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இதை ஒரு டைம் நல்லா அலசி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு 5 டம்ளர் அரிசி வந்துச்சு, அதனால் நான் 8 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது போக 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக 10 டம்ளர் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக இதில் ஒரு 4 ஏலக்காவை தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் ஆகிற இந்த ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு டைம் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி தழை போட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்கு. நாங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணங்காட்டிக்கு அதோட ஃப்ளேவரும் பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.